Hi guys, welcome to 200 Days of Electrical Adventure webinar. இன்னைக்கு நாம பார்க்க போற டாபிக் USB connectors. இன்னைக்கு இந்த வீடியோல USB கனெக்டர்னா என்ன, ஒர்க்கிங், நீட், டைப், அப்ளிகேஷன் பத்தி நாம டே டு டே லைஃப்ல பார்க்குற யூனிவர்சல் கனெக்டர் கூடயும் மல்டிலான ஹைவே கூடயும் எப்படி கம்பேர் பண்ணி ஞாபகம் வச்சுக்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. What is a USB connector? USB full form Universal Serial Bus. USB connector ஒரு ஸ்டாண்டர்ட் இன்டர்ஃபேஸ். இது கம்ப்யூட்டர் அண்ட் அதர் எலக்ட்ரானிக் டிவைஸையும் கனெக்ட் பண்ண யூஸ் ஆகுது. ஸோ USB கனெக்டரை யூனிவர்சல் ஸ்டாக் டேட்டான்னு நினச்சிக்கோங்க. இதுக்கு நிறைய ரேஞ்ச் ஆஃப் டிவைஸை கனெக்ட் பண்ணுற கேப்பபிலிட்டி இருக்கு. இப்போ நாம USB கனெக்டரோட போனஸ் ஸ்டெப்ஸ் தான் பார்க்க போறோம். பவர் அண்ட் டேட்டா கனெக்டர். நாம ஒரு 5 ஃபேக்டரை கன்சிடர் பண்ணி நம்ம அப்ளிகேஷனுக்கு தேவைப்படுற USB கனெக்டரை சூஸ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கனெக்டர் டைப். டிவைஸ், பவர், டேட்டா ரெக்குவயர்மெண்ட்டை பொறுத்து கரெக்டான கனெக்டரை நம்ம சூஸ் பண்ணணும். செகண்ட் கேபிள் லென்த். கேபிள் லென்த் அதிகமாக இருந்ததால இது டேட்டா டிரான்ஸ்ஃபர் ஸ்பீடையும் சிக்னல் ஒருமைப்பாட்டையும் எஃபெக்ட் பண்ணும். தேர்ட் ஷீல்டிங். ஷீல்டட் கேபிள் யூஸ் பண்ணுறதால இது எலக்ட்ரோமேக்னெட்டிக் இன்டர்ஃபரன்ஸை ரெடியூஸ் பண்ணும். அப்புறம் சிக்னல் குவாலிட்டியும் இம்ப்ரூவ் பண்ணும். ஃபோர்த் பவர் டெலிவரி. அந்த டிவைஸ்க்கு தேவையான பவரை கன்சிடர் பண்ணி நம்ம செலக்ட் பண்ணுற கனெக்டர் அந்த நெசசரி கரெக்டாக ஹேண்டில் பண்ணுமான்னு செக் பண்ணணும். ஃபிஃப்த்து டேட்டா டிரான்ஸ்ஃபர் ஸ்பீட். உங்கள் சர்க்கியூட்டுக்கு தேவையான டேட்டா டிரான்ஸ்ஃபர் ரேட்டை கனெக்டரும் கேபிளும் சப்போர்ட் பண்ணுமான்னு செக் பண்ணணும். இந்த 5 ஃபேக்டரையும் கன்சிடர் பண்ணி USB கனெக்டரை நீங்கள் உங்கள் அப்ளிகேஷனுக்கு சூஸ் பண்ணுறதால நீங்கள் செலக்ட் பண்ணுற USB கனெக்டர் ரிலையபிள், எஃபிஷியன்ட் பவர் அண்ட் டேட்டா டிரான்ஸ்ஃபரை என்ஷூர் பண்ணும். How does a USB connector work? USB connector series of wire யூஸ் பண்ணி டேட்டா அண்ட் பவரை டிரான்ஸ்மிட் பண்ணும். இந்த வயரோட ஸ்பெசிஃபிக் கான்ஃபிகரேஷன் USB கனெக்டர் டைப்பையும் அதோட கேப்பபிலிட்டியும் டிட்டர்மைன் பண்ணும். ஸோ USB கனெக்டரை மல்டி லேண்ட் ஹைவேயா இமேஜின் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு லேண்ட்லையும் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் டேட்டா டிராஃபிக்கை கேரி பண்ணும். Why do we need USB connector? Connecting device to computer, easy plug and play facility, standardization-க்கு USB connection ரொம்ப essential component. So USB connector digital world-ஓட universal language-னு சொல்லலாம். இது டிவைஸை எந்த தடையும் இல்லாம கம்யூனிகேட் பண்ண யூஸ் ஆகுது. Types of USB connector. USB connectorல மெயினா 5 different types இருக்கு. First Type-A. இது கம்ப்யூட்டர் அண்ட் பெரிபரல்ஸ்ல யூஸ் ஆகுது. செகண்ட் Type-B. இது கம்ப்யூட்டர் அண்ட் எக்ஸ்டர்னல் ஹார்ட்வேர்ல யூஸ் ஆகுது. தேர்ட் Type-C. இது ஃபாஸ்ட் டேட்டா டிரான்ஸ்ஃபர் அண்ட் பவர் டெலிவரிக்கு சப்போர்ட் பண்ணும். ஃபோர்த் மைக்ரோ USB. இது ஸ்மாலர் கனெக்டர் காமனா மொபைல் டிவைசஸ்ல யூஸ் ஆகுது. ஃபிஃப்த் மினி USB. இது ஓல்டான ஸ்மால் கனெக்டர். இது இப்போ ஃபேஸ் அவுட் ஆயிடுச்சு. ஸோ USB கனெக்டர் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பிளக்கான்னு நினச்சிக்கோங்க. இது ஒவ்வொன்றையும் ஓனான யூனிக் ஷேப் அண்ட் பர்பஸ் இருக்கு. Application of USB connector, computer peripherals, mobile devices, gaming console, ஆடியோ டிவைசஸ் மாதிரி நிறைய அப்ளிகேஷன்ல இந்த USB கனெக்டர் யூஸ் ஆகுது. இதை நம்ம டெய்லி லிவ்ஸோட பேக் போர்ட்னு சொல்லலாம். இது நிறைய டிவைஸ் கூட அதர் டிவைஸை கனெக்ட் பண்ண யூஸ் ஆகுது. இன்னைக்கு 200 Days of Electrical Adventure வெபினாருக்கான கொஷின். How does the USB connector shielded protect the data transmission similar to the shielded cable? Option A, it amplifies the signal. Option B, it filters the signal. Option C, it protects the cable from physical damage and electromagnetic interferences. Option D, it stores electrical energy. இந்த கொஷினுக்கான உங்களோட ஆன்சரை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்க ஃபார்மெட்ல கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணி இந்த 200 Days of Electrical Adventure வெபினார்ல பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. அவ்வளோதான் காய்ஸ், இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். USB கனெக்டர் நம்ம டிவைஸை ஈஸியாக வேற டிவைஸ் கூட கனெக்ட் பண்ணி டேட்டா டிரான்ஸ்ஃபர், சார்ஜ் பேட்டரி, கண்ட்ரோல் பெரிபரல்ஸ்க்கு யூஸ் ஆகுது. ஸோ இதை டிஜிட்டல் வேர்ல்டு கூட லிங்க் ஆகிற யூனிவர்சல் லிங்க்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு சூப்பரான எக்ஸாம்பிளோட ஒரு நியூ டிவைஸ் பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். தேங்க்யூ.